हरे कृष्ण माता जी, हरे कृष्ण प्रभु। ஒரு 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 கர்நாடிக் பாட்டு ஒன்று கிருஷ்ணன் மேல பாடலாமா? ஒண்ணே ஒண்ணு. கண்டிப்பா ஒரு 2 மினிட்ஸ் தான், ஜாஸ்தி கிடையாது. நோ ப்ராப்ளம், பாடுங்க. இந்த பாட்டு நீங்க கேட்டிருப்பீங்க. ஓகே. राधा समेदा कृष्ण, राधा समेदा कृष्ण, समेदा कृष्ण, राधा समेदा कृष्ण। नंद कुमारा नवनीत चोरा, नंद कुमारा नवनीत चोरा, वृंदावन गोविंद मुरारे, वृंदावन गोविंद मुरारे, राधा समेदा कृष्ण, समेदा कृष्ण, राधा समेदा कृष्ण। गोपी मनोहरा गोकुलपाला, गोपी मनोहरा गोकुलपाला, शोभिता मुरली गान विलासा, सुंदर मन्मथ कोटि प्रकाशा, सुंदर मन्मथ कोटि प्रकाशा, राधा समेदा कृष्ण, समेदा कृष्ण, राधा समेदा कृष्ण। हरे कृष्ण माता जी, हरे कृष्ण। हरे कृष्णा प्रभु, हरे कृष्णा। सो நானும் ஒரு பாடல் ஏதாவது பாடலான் இருக்கேன். ஒரு நிமிஷம் சொல்லிடுங்க, ஒரு பாட்டு ஒண்ணு புதுசா அதாவது பாக்கணும். இப்ப ஆல்ரெடி பாடின பாட்டு தான் பாடுறேன் நான் இன்னைக்கு. ஆனா புதுசா ஏதாவது கண்டிப்பா பாடணும். என்ன புதுசா கத்துண்டே இருக்கணும் நம்ம, அப்பதான் நல்லது. இன்னைக்கு இது தெரியல உங்களுக்கு, இந்த சோமதி மையான்னு ஒரு பாட்டு ஒண்ணு வருமே, தெரியுங்களா? தெரியும் பிரபு, அதுதான் பாக்குறேன். இருங்க. யசோமதி நந்தன பிரஜபருணாகர கோகுல நந்த கோகுல ரஞ்சன கானா. ரொம்ப அழகான பாடல். பார்க்கலாம். இன்னைக்கு அங்கேயும் கம்மியா இருக்காங்க. இன்னைக்கு லெவல் 2லயும் 10-12 பேர் இருப்பாங்க. இன்னைக்கு 5 பேர் தான் இருக்கோம். நம்ம ஏதோ விசேஷம் இருக்கணும், இல்லன்னா இந்த மாதிரி தமிழ்நாட்டுல ஏதோ விசேஷம் ஒண்ணுமே இல்ல, ஒண்ணுமே இல்ல, ஒரு அக்கேஷன் கூட கிடையாது. இப்போ மேபி இந்த திருவிழா எல்லாம் நடக்கக்கூடிய காலம் தானே இப்போ. ஊரு எல்லா வீட்லயும் இப்ப பவர் கட் ஆயிருக்கு. அப்படிங்களா? ஓகே ஓகே, எலக்ட்ரிக்கல் ப்ராப்ளம் இருக்கலாம். யசோமதி நந்தன பிரஜபருணாகர கோகுல ரஞ்சன கானா, யசோமதி நந்தன பிரஜபருணாகர கோகுல ரஞ்சன கானா, கோபி பரணதன மதன மனோஹர கோபி பரணதன மதன மனோஹர காளிய தமன விதானா, காளிய தமன விதானா, யசோமதி நந்தன பிரஜபருணாகர கோகுல ரஞ்சன கானா, அமலஹரிநாம் அமிய விலாச, அமலஹரிநாம் அமிய விலாச, विपिन पुरंदर नवीनगर बोरा
விபின்ன புரந்தர நவிநகர போரா வம்சி பதன சுவாசா வம்சி பதன சுவாசா பிரஜன பாலன அசுரகுல நாசன பிரஜன பாலன அசுரகுல நாசன நந்த கோதன ரகோவலா நந்த கோதன ரகோவலா கோவிந்த மாதவ நவநீத தஸ்கர கோவிந்த மாதவ நவநீத தஸ்கர சுந்தர நந்த கோபாலா சுந்தர நந்த கோபாலா யமுன தத்தச்சர கோபி பசன ஹர யமுன தத்தச்சர கோபி பசன ஹர ரசராசிக கிருபா மோயா ரசராசிக கிருபா மோயா ஸ்ரீராதா வல்லப பிருந்தாவன நடபர ஸ்ரீராதா வல்லப பிருந்தாவன நடபர பக்தி வினோத ஆஸ்ரேயா பக்தி வினோத ஆஸ்ரேயா யசோமதி நந்தன பிரஜோபருணாகர யசோமதி நந்தன பிரஜோபருணாகர கோகுல ரஞ்சன கானா கோகுல ரஞ்சன கானா. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. அருமையான பாடல். இந்த எனக்கு ஹோம்ஒர்க் கொடுத்துருக்கீங்க நீங்க. நான் நெக்ஸ்ட் ட்ரை பண்றேன் மாதாஜி பாடுறதுக்கு. ஷூர் ஷூர் பிரபு, ஷூர் ஷூர். சப்படி வெட்டிங் 60ஆம் கல்யாணம் பக்கத்து வீட்டுல. அது பக்கத்து வீட்டுக்கு கூட நம்ம ஃபிளையர் தான் அனுப்புவோம் போல இருக்கு. காலம் அப்படி ஆயிடுது இல்லையா? காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் நம்ம கண்டிப்பா பாக்குறோம் ஒருத்தரை. ஆனா அழைப்பு எப்படி இருக்கு? அதாவது ஃபிளையர் மூலியமா அவ்வளோ நம்ம டிஜிட்டலைஸ் ஆயிட்டோம் இல்லையா? from corona onwards இந்த மாதிரி ஒரு ட்ரெண்டா எடுத்து மாதாஜி. பக்கத்து வீடு வந்து இந்த எப்படி இந்த நம்ம இதுல வந்து தமிழ்நாட்டுல வந்து இந்த பால் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பால் இங்கேயும் வந்து நந்தினி பால் ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னா கவர்மெண்ட் இது கேஎஃப். அந்த பார்லர் வீட்டு பக்கத்துல இருக்கா மாதாஜி இது? இந்த மால் உங்க வீட்டு பக்கத்துல? ஆமா, அந்த பையனோட பேரு சேத்தன். என்ன இவன் அமைச்சிருக்கான்னு பார்த்தேன். பக்கத்து வீட்டு பையன். ஸோ நாளைக்கு அவங்களுக்கு சஷ்டிய பூர்த்தி, ஸோ அதுக்காக அமைச்சிருக்கான். அந்த அளவுக்கு இப்ப எல்லாம் பத்திரிகை அடிக்கிறது, இந்த பேப்பர் எல்லாம் மிச்சப்படுத்துறாங்க. ரொம்ப சிகரம் ஆயிட்டோம் நம்ம எல்லாரும் இல்லையா? எங்க செலவு பண்ணுமோ அங்க செலவு பண்ண மாட்டோம், பாக்கி எல்லா இடத்துல பண்ணிடுவோம். கரெக்டா சொன்னீங்க. உதகாத செலவெல்லாம் நான் நிறைய செய்வோம். இந்த கோயிலுக்கு ஒரு 10,000 ரூபாய் கொடுன்னா கொடுப்பாங்களா? கண்டிப்பா கொடுக்க மாட்டாங்க. கோயில் கட்டுறோம் 10,000 ரூபாய் கொடுங்க, 2 செங்கலுக்கு பைசா கொடுத்துருங்க அப்படின்னா கூட கொடுக்க மாட்டாங்க. ஆனா பாக்கி நான் பார்ட்டி கொடுப்பேன் 15,000 20,000 நான் பார்ட்டி கொடுக்குறேன். What you told is right, Prabhu. Yes, you are right. Okay, இன்னைக்கு நம்ம 4வது பதத்தை பார்க்க போறோம். சோ தமிழ் புக் யார்கிட்ட எல்லாம் இருக்கு? ஐ திங்க் ஜெயபிரியா மாதாஜி, பார்த்தசாதி பிரபு, சோ 2 பேர்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். பத்மா மாதாஜி இன்னைக்கு இல்ல, அவங்க அந்த இது கிளாஸுக்கு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். கரெக்ட். என்ன ததாதி பிரதிக்ரணாதி குய்யம் ஆக்யதி பிரச்சதி புங்தே போஜயதே சைவ சத்விதாம் பிரீத்தி லட்சணம். 6 விதமான சத்விதம், 6 விதமான பிரீத்தி லட்சணம், அதாவது லவ்விங் எக்ஸ்சேஞ்சஸ், அதாவது நன்மையான ஒரு செயல்கள். நாம வந்து அந்த லட்சணம் என்றால் அறிகுறிகள். நன்மையான அறிகுறிகள் என்ன? ஸோ ஒரு பக்தனுக்கும் இன்னொரு பக்தனுக்கு இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பை வந்து எவ்வாறு நம்ம வந்து மேம்படுத்தி கொள்ள முடியும்? தட் இஸ் 6 டைப் ஆஃப் லவ்விங் சர்வீசஸ் இல்லையா? நாம ஒரு பக்தன் வந்து இன்னொரு பக்தனுக்கு வந்து பரிசு கொடுக்கலாம் இல்லையா? அதே மாதிரி பரிசு வந்து இன்னொரு பக்தன் கிட்ட இருந்து நாம பெற்றுக்கொள்ளலாம், ஒரு பக்தனானவன் பெறலாம். இது ஃபர்ஸ்ட்.
இரண்டாவது வந்து பிரசாதம் இல்லையா, உணவு. சோ பிரசாதத்தை வந்து அவர் இன்னொரு பக்தனுக்கு வழங்கலாம். அதே மாதிரி இன்னொரு பக்தனிடத்திலிருந்து நாம பிரசாதத்தை வாங்கலாம். மூன்றாவது வந்து we can share our, அதாவது கான்ஃபிடென்ஷியல் நம்ம தாட்ஸ் இல்லையா, நம்ம யார்கிட்ட வந்து நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம், அதாவது நமக்கு யார் நம்பிக்கையா இருக்காங்களோ அவங்க கிட்ட தான் நம்ம வந்து எந்த ஒரு டாபிக்மே டிஸ்கஸ் பண்ணுவோம். சோ பௌதிகமா இருந்தா பௌதிகத்தின் தரப்பில் இருப்பவங்க கிட்ட நம்ம பேச வேண்டியிருந்தா அது கட்டாயத்தின் பேர்ல பேசுவோம். ஆன்மீகத்துல வந்து அப்படி இருக்காது இல்லையா, நமக்கு யார் மீது அதிகமான நம்பிக்கை மற்றும் வந்து அவங்களிடத்துல நம்ம அசோசியேஷன் இருந்தா நமக்கு வந்து இந்த பக்தி பாதையில வந்து முன்னேற முடியும். எக்ஸாம்பிள் ஒரு குரு, அவங்க கிட்டதான் நம்மளுடைய மனதை வந்து வெளிப்படுத்த முடியும் இல்லையா. சோ அதனால அது நம்மளுடைய இதெல்லாமே வந்து அவர்கிட்ட வெளிப்படுத்தி நம்முடைய சந்தேகங்களை கேட்டுக்கொள்ளுதல். அதே மாதிரி ஒரு தன்னிடத்தில் வந்து, அதாவது சீடனுக்கு வந்து ஒரு குருவானவர் அந்த ஞானத்தையும் அவர் போதிப்பார். இது வந்து சீனியர் அண்ட் ஜூனியர். இல்லைன்னா நம்ம வெறுமனே பக்தர்கள் லெவல்லே கூட நமக்கு யாரு நம்பிக்கை இருக்கோ அவங்க கிட்ட நம்மளுடைய கான்பிடென்ஷியலா இந்த ஆன்மீகத்தின் தரப்புல நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள் இல்ல நமக்கு தெரிஞ்சதை வந்து அவருக்கும் அவருக்கு தெரிஞ்சதை நமக்கும் வந்து நாம பகிர்ந்து கொள்ள முடியும் இல்லையா. சோ இதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய. சோ இவ்வாறு இந்த பரிமாற்றங்களினால் வந்து ஒருவருடைய, அதாவது அசோசியேஷன் இல்லையா, பக்தர்களுடைய அசோசியேஷன் வந்து பலப்படும் என்பது இந்த ஸ்லோகங்கள். சோ எவ்வாறு அந்த பக்தி தொண்டுல நம்ம வந்து மேன்மை அடைய முடியும் என்பதற்கான வழி. சோ 6 விதமான காரியங்களை தவிர்க்க வேண்டியது பற்றி படிச்சோம். 6 விதமான காரியங்களை நாம் செய்ய வேண்டும் பக்தி பாதையில வந்து முன்னேறுவதற்கு என்பதையும் போன ஸ்லோகத்துல படிச்சோம். இப்போ அப்படி நம்ம இந்த மேலும் அசோசியேஷன் இல்லையா, சங்கம், அதாவது சாது சங்கத்துல வந்து நாம வந்து அது கடைசி வரைக்குமே நாம செல்ல வேண்டும் என்றால் இப்படிப்பட்ட இதெல்லாமே நாம கண்டிப்பா செய்து கொள்ள வேண்டும். சோ ததாதி அப்படின்னா சேரிட்டி, அதாவது தானம் வழங்குறது. பிரதிகிரணாதி, அதாவது பிரதி என்றால் மீண்டும் இல்லையா, இன் ரிட்டர்ன். பிரதி என்னாலே நம்ம மீண்டும் அதாவது திரும்பி பெறுதல். பிரதிகிரணாதி அப்படின்னா அக்செப்டிங் ஆக்சுவலி. குயம் அப்படின்னா ரகசியம் தெரியும் இல்லையா. ஆக்கியதி அதாவது எடுத்துரைப்பது. பிரச்சதி என்கொயர்ஸ், அதாவது எடுத்துரைப்பதும் மற்றும் வந்து கேட்பதும், அதாவது அடுத்தவர்களுக்கு நாம் எடுத்துரைப்பதும் மேலும் அந்த ரகசியத்தை பற்றி நாம கேள்விப்படும். இந்த ரகசியம் என்பது ஆன்மீகத்தின் சந்தேகங்கள், ஆன்மீகத்தில் நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள். புங்தே அதாவது உண்ணுதல். போஜயத்தே அடுத்தவர்களுக்கு உணவு உண்பதற்காக வழங்குதல், அதாவது நாம ஸ்வீகரிக்கிறது அடுத்தவங்களுக்கு நாம அவங்களுக்காக படைக்கிறதும் கூட இல்லையா, சேவை. இவை அனைத்துமே வந்து 6 விதமான, அதாவது லவ்விங் எக்ஸ்சேஞ்சஸ், அதாவது ஒரு பக்தன் இன்னொரு பக்தனிடத்தில் வந்து பரிமாற்றம் கொள்ள முடியும் என்பதற்கான இது. ஸோ ஆஃபரிங் கிஃப்ட்ஸ் இன் சேரிட்டி, அக்செப்டிங் சேரிட்டபிள் கிஃப்ட்ஸ், ரிலீவிங் ஒன்ஸ் மைண்ட் இன் கான்ஃபிடன்ஸ், என்கொயரிங் கான்ஃபிடென்ஷியாலிட்டி, அக்செப்டிங் பிரசாதா and offering prasada are the 6 symptoms of love shared by one devotee to another. ஸோ இதுதான் வந்து 6 விதமான செயல்கள் நாம வந்து செய்ய வேண்டியது. இந்த செயல்கள் நாம் செய்வதால் நம்ம பக்தியில வந்து முன்னேறுவதற்கான இது ஒரு ஒன் ஆஃப் த சாய்ஸ் இல்லையா. போன ஸ்லோகத்துல நம்ம படிச்சோம் இல்லையா, அசோசியேஷன், அதாவது சாது சங்கத்தை பற்றி. ஜன சங்கத்தை தவிர்த்து நாம சாது சங்கத்தோடு இணைய வேண்டும், அதாவது பக்தர்கள் கூட்டத்தோடு நாம இணைய வேண்டும். சோ அது நம்முடைய பக்தி பாதைக்கு என்றைக்குமே முன்னேற்றமான ஒரு நிலையை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் இல்லையா. சோ இந்த வரிசையில வந்து நம்ம படிக்க போறது. சோ யார் படிக்கிறீங்க? திங்க் பார்த்தசாதி பிரபு வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ददादे प्रदे कृणादे गुह्यम आख्यादे पृच्छते पुंगदे पूजयदे शैव षट्विदं प्रीति लक्षणம். வெகுமதிகளை தானமாக கொடுத்தல், தானம் அளிக்கப்படும். வெகுமதிகளை ஏற்றல், மனதை நம்பிக்கையுடன் ஒருவரிடம் வெளிப்படுத்தல், நம்பிக்கையுடன் விசாரித்தல், பிரசாதம் ஏற்றல் மற்றும் பிரசாதம் அளித்தல் ஆகியவை பக்தர்களுக்கு இடையில் பகிர்ந்து கொள்ளப்படும் அன்பிற்கான 6 லட்சணங்கள் ஆகும். பக்தி தொண்டை மற்ற பக்தர்களின் சங்கத்தில் எப்படி நிறைவேற்றுவது என்பதை ஸ்ரீல ரூப கோஸ்வாமி இந்த ஸ்லோகத்தில் விவரிக்கிறார். 6 வகையான செயல்கள் உள்ளன. 1, பக்தர்களுக்கு தானம் கொடுத்தல். 2, பக்தர்கள் கொடுக்கக்கூடிய தானம் எதுவாயினும் அதனை ஏற்றல். 3, ஒருவன் பக்தர்களின் மனதை வெளிப்படுத்தல். 4, பகவானின் அந்தரங்கமான சேவையை பற்றி அவர்களிடம் வினவுதல். 5,
பக்தர்கள் வழங்கும் பிரசாதம் அல்லது ஆன்மீக உணவை ஏற்றல். 6. பக்தர்களுக்கு பிரசாதம் அளித்தல். அனுபவமுள்ள பக்தொருவர் விளக்க அதை அனுபவமற்ற பக்தர் ஒருவர் கற்றுக்கொள்கிறார். இதுவே குஹ்யம் ஹாக்கியாதி பிரச்சதி என்பது ஆகும். முழு முதற் கடவுளுக்கு படைத்த உணவின் மீதத்தை அல்லது பிரசாதத்தை பக்தர் ஒருவர் விநியோகிக்கும் பொழுது நமது பக்தி தொண்டினை காத்துக் கொள்வதற்காக தூய பக்தர்களின் மூலம் பெறப்படும் பகவானின் கருணையாக அதனை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். தூய பக்தர்களை நமது இல்லத்திற்கு அழைத்து பிரசாதம் வழங்கி எல்லா வகையிலும் அவர்களை திருப்திப்படுத்துவதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். இதுவே பொங்கே போஜயதே சைவ என்று அழைக்கப்படுகிறது. சாதாரண சமூக செயல்களிலும் கூட இரு நண்பர்களுக்கு இடையிலான இத்தகைய 6 பரிமாற்றங்கள் முக்கியத்துவம் பெறுகின்றன. உதாரணமாக, ஒரு வணிகர் மற்றொரு வணிகரை தொடர்பு கொள்ள விரும்பும் பொழுது உணவகத்தில் விருந்திற்கு ஏற்பாடு செய்கிறார். மேலும் விருந்தின் பொழுதுதான் தான் செய்ய விரும்புவதை வெளிப்படையாக விளக்கி கூறுகிறார். அதன் பிறகு தான் எப்படி செயல்பட வேண்டும் என்பதை தனது சக வியாபாரிகளிடமிருந்து கேட்டறிகிறார். மேலும் சில சமயங்களில் வெகுமதிகள் பரிமாறிக்கொள்ளப்படுகின்றன. இவ்வாறாக எப்போதெல்லாம் அந்தரங்கமான விவரங்களில் பிரீத்தி அல்லது அன்பு பரிமாற்றம் ஏற்படுகின்றதோ அப்பொழுது இந்த 6 செயல்கள் நிறைவேற்றப்படுகின்றன. ஒருவன் பௌதீக சங்கத்தை துறந்து பக்தர்களுடன் சங்கம் கொள்ள வேண்டும். சங்கத்யாகாத் சதோவிருத்தே என்று முந்தைய ஸ்லோகத்தில் ஸ்ரீலரூப கோஸ்வாமி அறிவுரை கூறினார். பக்தர்களுக்கு இடையில் இந்த 6 வகையான அன்பு பரிமாற்றங்களை ஏற்படுத்துவதற்காகவே அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம் நிறுவப்பட்டுள்ளது. இந்த இயக்கம் பிறர் உதவியை இன்றி தனி ஒருவரால் ஆரம்பிக்கப்பட்டதாகும். ஆனால் மக்கள் முன்வந்து இந்த கொடுக்கல் வாங்கல் விவரத்திற்கு பங்கேற்பதால் இவ்வியக்கம் இப்போது உலகம் முழுவதிலும் பரவி வருகிறது. இயக்கத்தின் செயல்பாடுகளின் முன்னேற்றத்திற்காக மக்கள் தாராளமாக நன்கொடை வழங்குவது குறித்து யாம் மகிழ்ச்சி அடைகிறோம். மேலும் கிருஷ்ண உணர்வு தொடர்பான விஷயங்களை மட்டுமே கொண்டுள்ள புத்தகங்கள் மற்றும் பத்திரிகைகளின் வடிவில் நாங்கள் வழங்கும் எங்களது எளிய வெகுமதிகளை மக்களும் ஆர்வத்துடன் ஏற்றுக்கொள்கின்றனர். சில சமயங்களில் நாம் ஹரே கிருஷ்ணா விழாக்களை ஏற்பாடு செய்து அதில் பங்கேற்று பிரசாத விருந்திலும் கலந்து கொள்ளுமாறு ஆயுள் அங்கத்தினரையும் நண்பர்களையும் அழைக்கிறோம். பெரும்பான்மையான அங்கத்தினர்கள் சமுதாயத்தின் உயர்ந்த பிரிவுகளில் இருந்து வருபவர்களாக இருப்பினும் எங்களால் இயன்றதான யாம் அளிக்கும் எளிய பிரசாதத்தை ஒன்று ஏற்றுக்கொள்கின்றனர். சில சமயங்களில் அங்கத்தினர்களும் ஆதரவாளர்களும் பக்தி தொண்டு முறைகளை பற்றி மிகவும் நம்பிக்கையுடன் விசாரிக்கின்றனர். அவர்களுக்கு இதை விளக்கி கூற நாங்கள் முயற்சிக்கிறோம். இவ்வாறாக எங்களது இயக்கம் உலகம் முழுவதிலும் வெற்றிகரமாக பரவி கொண்டு உள்ளது. மேலும் எல்லா நாடுகளிலும் உள்ள அறிவாளிகளின் சமூகம் படிப்படியாக நமது கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் மதிப்பை சரியாக உணர்ந்து வருகிறது. அங்கத்தினருக்கு இடையிலான இந்த 6 வகையான அன்பு பரிமாற்றங்களின் மூலமாக கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் உயிர் பேணப்படுகிறது. ஆகவே இஸ்கான் பக்தர்களுடன் உறவாடும் வாய்ப்பு மக்களுக்கு அளிக்கப்பட வேண்டும். ஏனெனில் மேலே குறிப்பிட்ட 6 வழிகளில் அன்பு பரிமாற்றம் கொள்வதன் மூலமாக சாதாரண மனிதனும் உறங்கும் நிலையில் உள்ள தனது கிருஷ்ண உணர்வை முழுமையாக விழிப்புறச் செய்ய இயலும். பகவத்கீதையில் 2:2.62 பின்வருமாறு கூறப்பட்டு உள்ளது. சங்காத் சாஞ்சயதே காமா. ஒருவன் ஆசைகளும் நோக்கங்களும் அவர் கொண்டுள்ள சங்கத்திற்கு ஏற்பவே விருத்தி அடைகின்றன. ஒருவன் பெற்றுள்ள சங்கத்தை கொண்டே அவன் அறியப்படுகிறான் என்று அடிக்கடி கூறப்படுகிறது. சாதாரண மனிதன் ஒருவன் பக்தர்களுடன் சங்கம் கொள்வதும் போது அவன் நிச்சயமாக உறங்கும் நிலையில் உள்ள தனது கிருஷ்ண உணர்வை வெளிப்படைய செய்கிறான். கிருஷ்ண உணர்வை பற்றிய புரிந்து உணர்வு இயற்கையாகவே ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கும் இருக்கின்றது. மேலும் ஜீவராசி ஒரு மனித உடலை ஏற்கும் பொழுது இது ஏற்கனவே ஓரளவு விருத்தி அடைந்து விடுகிறது. சைத்தன்ய சரிதாமிரத்தில் மத்திய லீலை
22.107 பின்வருமாறு கூறப்பட்டுள்ளது. நித்ய சித்த கிருஷ்ண பிரேம சாத்திய கபுநய ஸ்ரவணாதி சுத்த சித்தே கரையே உதய. கிருஷ்ணருக்கான தூய அன்பு உயிர்வாளிகளின் இதயத்தில் நித்தியமாக நிலை பெற்றுள்ளது. இது வேறொரு மூலத்திலிருந்து அடையப்பட வேண்டிய ஒன்றல்ல. இது கேட்டல் பாடுதல் என்னும் செயல்முறையின் மூலம் இதயம் தூய்மை அடையும் பொழுது இயல்பாகவே உயிர்வாளிகளின் வெளிப்படுகிறது. கண்டினியூ பண்ணிட்டோம் மாதாஜி. கிருஷ்ண உணர்வு ஒவ்வொரு உயிர்வாளிகளிடம் இயற்கையாகவே அமர்ந்திருப்பதால் கிருஷ்ணரை பற்றிய செவி உறுவதற்கான வாய்ப்பை அனைவருக்கும் வழங்க வேண்டும். ஸ்ரவணம், கீர்த்தனம் என்னும் செவியுறுதல், பாடுதல் ஆகிய வழிமுறைகளாலவே ஒருவரது இதயம் நேரடியாக தூய்மைப்படுத்தப்படுகிறது. மேலும் ஒருவரது இயற்கையான கிருஷ்ண உணர்வு உடனே வெளிப்படுகின்றது. கிருஷ்ண உணர்வு என்பது செயற்கையான முறையில் இதயத்தில் திணிக்கப்படும் ஒன்றல்ல. அது இயற்கையாகவே உள்ளது. முழுமுதற் கடவுளின் திருநாமத்தை ஒருவர் பாடும் பொழுது இதயம் எல்லா களங்கங்களிலிருந்தும் தூய்மை அடைகின்றது. பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு தனது சிஷ்டாஷ்டகத்தின் முதல் ஸ்லோகத்தில் கூறுகிறார். சேதோதர்பண மார்ஜனம் பவமாகாதாவாக்னி நிர்வாபனம் ஸ்ரேய கைரவ சந்திரிகா விதரணம் வித்யாவாது ஜீவனம் ஆனந்தம் புதிவர்தனம் பிரதிபதம் பூர்ணாமிருதாஸ்பாதனம் சர்வமஸ்னவனம் பரம் விஜயதே ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனம். பிறவி சக்கரத்தின் பந்தப்படுத்தப்பட்ட வாழ்வு என்னும் தீயை அணைத்து பல்லாண்டுகளாக இதயத்தில் சேர்ந்து வைக்கப்பட்டுள்ள அழுக்குகளை தூய்மைப்படுத்தும் ஸ்ரீ கிருஷ்ண சங்கீர்த்தனருக்கு சர்வ மங்களம் உண்டாகட்டும். இந்த சங்கீர்த்தன இயக்கம் மனித வர்க்கத்திற்கு கிடைத்த மிகச்சிறந்த வரப்பிரசாதம் ஆகும். இது ஒளி என்னும் நிலவின் கதிர்களை பரப்புகின்றது. இதுவே எல்லா உன்னத அறிவிற்கும் உயிராகும். இது பேரானந்த பெருங்கடலை பெருகச் செய்கிறது. நாம் எப்பொழுதும் சுவைப்பதற்கு ஆவலுடன் காத்திருக்கும் அமிர்தத்தை முழுமையாக சுவைத்து அனுபவிக்க உதவுகின்றது. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே என்னும் மகாமந்திரத்தை பாடுபவர் மட்டுமன்றி தற்செயலாக இந்த தெய்வீக ஒளியை கேட்பவரும் கூட தூய்மை அடைகிறார். தெய்வீகமான இந்த ஒளி அதிர்வை கேட்பதனால் தாழ்ந்த மிருக உலகளில் உள்ள ஆத்மாக்களும் பூச்சிகள், மரங்கள் மற்றும் பிற உயிரினங்களும் கூட தூய்மை அடைந்து பூர்ண கிருஷ்ண உணர்வை அடைவதற்கு தயாராகின்றன. மனிதர்களை விட கீழான ஜீவராசிகள் பௌதீக பந்தத்தில் இருந்து எவ்வாறு வெளியேற இயலும் என்று ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ஹரிதாஸ் தாக்கூரிடம் வினவினார். அப்பொழுது ஹரிதாஸ் தாக்கூர் திருநாம உச்சாரணம் மிகவும் சக்தி வாய்ந்ததாகும். எனவே இந்த ஒளியை கேட்பதனாலேயே காட்டில் உள்ள மரங்களும் மிருகங்களும் கூட கிருஷ்ண உணர்வில் முன்னேறுகின்றன என்று விடையளித்தார். ஜார்க்கண்ட் காட்டை கடந்து ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு சென்ற பொழுது அவரால் இது உண்மையென நிரூபிக்கப்பட்டது. அவ்வாறு அச்சமயம் புலிகள், பாம்புகள், மான் என்பன போன்று அனைத்து மிருகங்களும் அதனதன் இயற்கை துவேஷத்தை கைவிட்டு ஒன்றோடொன்று இணைத்து ஆடிப்பாடி சங்கீர்த்தனம் செய்ய தொடங்கின. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவை நம்மால் நகல் செய்ய முடியாது என்பது உண்மையே. ஆனால் அவரது அடிச்சுவடுகளையாவது நாம் பின்பற்ற வேண்டும். புலி, பாம்பு, நாய், பூனை போன்ற பிராணிகளை நடனமாடும்படி தன் வசப்படுத்தவோ இணங்க வைக்கவோ நம்மால் இயலாது. அதற்கு நம்மிடம் போதுமான சக்தி இல்லை. ஆனால் இறைவன் திருநாமங்களை பாடுவதன் மூலம் உலகம் முழுவதிலும் உள்ள பலரை கிருஷ்ண உணர்விற்கு நம்மால் மாற்ற இயலும். பகவானின் திருநாமத்தை விநியோகத்தல் என்பது மிக உயர்ந்த தானமாகும். ததாதி, ஒருவர் பிரதிக் ருணாதி கொள்கையை பின்பற்றுவதுடன் அதே போன்று தெய்வீகமான பரிசை பெறுவதற்கு விருப்பத்துடன் தயாராகவும் இருக்க வேண்டும். ஒருவன் கிருஷ்ண பக்தி இயக்கத்தை பற்றி கேட்டறிய வேண்டும். இந்த பௌதீக உலகின் நிலையை புரிந்து கொள்வதற்கு பரந்த மனப்பான்மை
உடையவனாக இருக்க வேண்டும். இவ்வாறாக குகியம் ஆக்கியாதி பிரச்சுதி என்னும் கொள்கைகளை நிறைவேற்ற முடியும். ஹரே கிருஷ்ண அகில பிரபு. உல ஹரே கிருஷ்ண பிரபு. ஹரே இருக்கு. So, இந்த ஸ்லோகத்துல நாம 6 விதமான பரிமாற்றங்கள், அதாவது நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பக்தர்களுக்கு மத்தியில நாம செய்யக்கூடிய செயல்களை தான் படிக்க போறோம் இல்லையா. ஒன்று, நாம வந்து அவங்களுக்கு வந்து இன்னொரு பக்தருக்கு வந்து அவங்களுக்கு அதாவது ஒரு gift கொடுக்கறது இல்லையா, ஒரு பரிசு வழங்குவது. மேலும் ஒரு பக்தரிடமிருந்து நாம ஒரு பரிசை வந்து ஸ்வீகரிப்பது. மேலும் பிரசாதத்தை அவருக்கு வழங்குவது, நாம அவர்கிட்ட இருந்து பிரசாதத்தை ஸ்வீகரிக்கிறது. மேலும் அவரோட அதாவது நம்ம மனசு என்ன டவுட்ஸ் இருக்கோ அதை வந்து ஒரு கான்ஃபிடென்ஷியல் வேலை இல்லை, எல்லார் மத்தியிலும் இல்லாம நம்ம வந்து ஒரு தனிமையில உட்கார்ந்து அவர்கிட்ட பேசும்போது இல்லையா. ஸோ நம்மள விட ஒரு சீனியர் டிவோட்டி கிட்ட தான் நம்ம எப்பவுமே இதை பத்தி எல்லாம் கேட்போம் என்ன. ஸோ அதனால நம்ம அந்த சீனியர் டிவோட்டி கிட்ட வந்து நம்ம மனசுல என்ன புரிஞ்சுட்டு இருக்கோம், இன்னும் என்ன கேட்கணும் அப்படிங்கிறது எல்லாமே அடக்கத்தோடு கேட்கக்கூடியது. மேலும் நம்மளை விட அதாவது இன்னும் அதாவது கனிஷ்ட நிலையில இருக்கிறவங்க, இன்னும் லோவா அந்த பக்தியை பத்தி தெரிஞ்சுக்கிறவங்க, அவங்களுக்கு டவுட்ஸ் ஏதாவது இருந்தா நமக்கு தெரிஞ்சதை வந்து நாம அவங்களுக்கும் வந்து எடுத்துரைப்பதற்கு வந்து ரெடியா இருக்கணும். இதுதான் வந்து பரிமாற்றங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர். இந்த 6 விதமான பரிமாற்றங்கள் வந்து மிக மிக முக்கியமானது. இது பௌதீகத்துல கூட நாம வந்து பார்க்கலாம் இல்லையா. ஒரு பிசினஸ் பர்சன் இன்னொரு பிசினஸ் பர்சனை பாக்குறதுக்காக மீட்டிங் இல்லையா, ஹோட்டல்ஸ்ல எல்லாம் நடக்கிறது இல்லையா. 2 கம்பெனிக்கு வந்து ஒரு 2 அஃபீஷியல்ஸ் அங்க வந்து கான்ட்ராக்ட் சைன் பண்றது இதெல்லாமே உண்டு. சோ அந்த கான்ட்ராக்ட் சைன் பண்ற வரைக்கும் வர்றதுக்கு முன்னாடி அதாவது பாத்தீங்கன்னா மீட்டிங்ஸ் நடந்திருக்கும் இல்லையா. சோ அப்போ நம்ம கிட்ட இருந்து எதிர்த்தரப்புல இருக்கக்கூடிய அந்த பிசினஸ் பர்சனுக்கு என்ன தேவை என்பது அவனுடைய தேவைகளை அவன் சொல்லியிருப்பான். அதே மாதிரி நம்முடைய தேவைகளை அவனுக்கு சொல்லியிருப்போம். இருவருக்குமே வந்து அதாவது ஒரு காமன் பிளாட்ஃபார்முக்கு வரக்கூடிய அந்த நிலை இல்லையா, காம்ப்ரமைஸ். 2 பக்கமும் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி இருவருமே ஒரு பர்டிகுலர் அதாவது ஒரு நிலைக்கு வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து தே வில் கோ இன்டு த அக்ரிமெண்ட் இல்லையா. அந்த நிலைக்கு வரும்பொழுது தே வில் ஃபீல் தட் ஒரு அசோசியேஷன் ஏற்படுத்தின மாதிரி இருக்கும் அவங்களுக்குள்ள இல்லையா. ஸோ அந்த அசோசியேஷனோட என்ன பண்றாங்க, அதாவது சங்கம் இல்லையா. ஸோ மேலும் நமக்கு பிடிச்சிருந்தா ஓகே இந்த டீல் க்ளோஸ் ஆச்சு, அதனால அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்குறோம், அவங்க கொடுக்குற கிஃப்டையும் நாம வாங்கிக்குவோம். இது ஜென்ரலா பௌதிகத்திலே நடக்கக்கூடிய ஒன்று இல்லையா. ஆனா பக்தர்களுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம், இங்க வந்து பௌதிக லாபத்தை நோக்கி நாம செய்யக்கூடிய செயல், அங்கே ஆன்மீகத்தின் தரப்பில் முன்னேற்றத்துக்காக அதெல்லாம் உதவுகின்றது. சங்கத்யாக சதோவிருத்தக, சங்கத்தியாகம் அதாவது நம்ம வந்து பக்தி பாதையில செல்லும் பொழுது பௌதிகத்தின் தரப்பிலே இருக்கக்கூடியவர்கள், பக்தரற்றவர்களோடு இருக்கக்கூடிய அந்த சங்கத்தை நாம தியாகம் செய்ய வேண்டும். மேலும் அதை தியாகம் செய்து சதோவிருத்தக, அதாவது ஃபாலோயிங் த ஃபுட் பிரிண்ட்ஸ் ஆஃப் த அதாவது ப்ரீவியஸ் ஆச்சாரியாஸ், அவங்கள வந்து நாம ஃபாலோ பண்ணணும். இதற்காக தான் வந்து இங்க பிரபுபாதர் வந்து ரொம்பவுமே சிரமப்பட்டு இந்த அகில அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம அவர் தான் வந்து உருவாக்கினார் இல்லையா. ஆனா அவர் தொடங்கும் பொழுது சிங்கிள் ஹேண்டடா தான் இருந்தது. அதுக்கப்புறம் இப்ப பாத்தீங்கன்னாக்கா எல்லா இடங்களிலுமே இது எல்லா நாடுகளிலுமே பரவி இருக்கின்றது. நிறைய பேர் வந்து அந்த இயக்கத்துல சேர்ந்திருக்காங்க, நிறைய பேர் வந்து தொண்டு புரிகிறார்கள். மேலும் தானங்கள் எல்லாமே வழங்கி அந்த இயக்கத்தை வந்து மேலுக்கு கொண்டு வந்தவங்களும் உண்டு இல்லையா. கோயில் கட்டுறது இதெல்லாமே செய்யப்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாமே கிவ் அண்ட் டேக் பாலிசி. ஸோ அதான் நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை அங்கே கொடுக்குறோம். அதே மாதிரி பகவான்கிட்ட இருந்து நம்ம என்ன பெறணுமோ அதை அங்கிருந்து நாம பெறுகின்றோம் இல்லையா. அந்த இடத்துல எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. நமக்கு பக்தி ஒன்றுதான். நம்ம வந்து ஸோ டெம்பிளுக்கு போனா அங்க நமக்கு பிரசாதம் கொடுக்குறாங்க இல்லையா. ஸோ அங்கே ஒரு நல்ல அசோசியேஷனும் கிடைக்கிறது. நம்ம சங்கீர்த்தனமும் பாடலாம், நாம ஜபங்கள் சொல்லலாம் இல்லையா. ஸோ நாம ஜபங்களை சொல்வதால் நமக்கு வந்து நம்ம மனசுல வந்து இருக்கக்கூடிய கலங்கங்கள் எல்லாம் வந்து நமக்கு தூரமாக விலகி சங்க சஞ்சாயத்தே காமா. இது அழகான ஒரு ஸ்லோகம் ஆக்சுவலி. ஸோ அதாவது சுதி விப்ரமக புத்திநாசோ, அந்த ஸ்லோகம் வந்து ரொம்ப அழகான ஸ்லோகம். 2.62 செகண்ட் சாப்டர், அருமையான சாப்டர். இதுல நிறையவே வந்து 62 இல்லையா. வியாயத்தே விஷயான் பும்ச சங்கஸ்தேதோ பஜாயத்தே சங்க சஞ்சாயத்தே காம காம குரோத அபிஜாயத்தே. அதாவது
ஒருவன் வந்து அவனுடைய ஆசைகளை இல்லையா, நம்ம மனசுல வந்து கற்பனையால சிலதெல்லாம் நம்ம யூகிப்போம் இல்லையா, நமக்கு அதன் மீது ஒரு ஆசை வந்து அதாவது ஏற்படக்கூடிய அந்த நிலை, இது புலன்களுடைய அதாவது செயல்களால் தான் ஆரம்பிக்கும். சோ அந்த பற்றுதல் அது என்ன ஆகும்னா, அந்த உணர்வை நாம எடுத்துட்டு வரும்பொழுது அந்த செயலின் மீதே வந்து ஒரு பற்றுதல். ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு ஒரு கான்ட்ராக்ட் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தர் வந்து சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது எனக்கு கிடைக்குதோ கிடைக்கலையோ எனக்கு தெரியாது பிசினஸ்ல, ஆனா எனக்கு கிடைச்சா நல்லா இருக்குமேன்ற ஒரு ஃபீலிங் எனக்கு ஏற்படுது இல்லையா, அந்த ஆசை எனக்குடைய விதை வந்து விடுகின்றது. அதையே நாம நினைச்சுட்டே இருந்து அதுக்கப்புறம் அதன் மீதே நம்ம பற்றுதலையும் வளர்த்து கொள்ளுதல் இல்லையா. சங்கத்தேஷு தேஷு உபஜாயத்தே தியாயாத் விஷயான் பும்ச தியாயத்தே, அதாவது வைல் கண்டம்ப்ளேட்டிங், அதாவது நாம நினைக்கிறதுனால. விஷயான் அப்படின்னா இந்த புலன்களுடைய செயல்கள், பும்சக ஒரு மனிதனுடைய புலன்களுடைய செயல்கள், அதாவது பார்த்தல் கேட்டல் இல்லையா, இந்த மாதிரி செயல்கள் எல்லாமே ஆக்ஷன்ஸ் இல்லையா. சோ அது ஒரு புலனை உபயோகப்படுத்தி செய்யக்கூடிய செயல் தான் புலன்களுடைய செயல்கள் இல்லையா. சங்கா, சங்கம் என்றாலே அட்டாச்மெண்ட், அது வந்து ஜனசங்கமா இருக்கலாம் இல்ல சாது சங்கமா இருக்கலாம். சங்கா என்றாலே அதாவது ஒரு இணைப்பு தான், தொடர்பு. தேஷு அதாவது இந்த புலன்களோடு அது சம்பந்தப்பட்டு விடுகின்றது அந்த உணர்வானது இல்லையா. சேலும் அதன் மீதே வந்து பற்றுதலையும் வந்து வளர்த்து கொள்கின்றது. உபஜாயத்தே சங்காத், மேலும் அந்த பற்றுதல் இருந்து சஞ்சாயத்தே, மேலும் வந்து காமா அப்படின்னா ஆசை, டிசையர் இல்லையா. காமாத் குரோதா, ஸோ அதாவது அந்த ஆசையை வந்து நாம வளர்த்து கொண்ட பிறகு அது அடைய முடியவில்லை என்றால் அது குரோதமாக மாறிவிடுகின்றது, கோபத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கின்றது. அபிஜாயத்தே, கோபம் எவ்வாறு வருகின்றது என்றால், ஒருவருடைய அதாவது ஆசை வந்து நிறைவேறவில்லை என்றால் கண்டிப்பாக அது கோபமாக மாறும். நிறைவேறிவிட்டால் கோபம் வராது, நிறைவேறவில்லை என்றால் அது கோபமாக வரும் இல்லையா. இப்ப நம்ம வீட்டுல கூட குழந்தைக்கு ஏதோ ஒண்ணு கேட்டா ஸ்ட்ரிக்டா தாய் வந்து கொடுக்க மாட்டேன்னு சொல்லும் பொழுது அதுக்கு கூட கோபம் வந்து ஏதோ ஒண்ணு செய்யறது இல்லையா. அம்மா அதாவது அழறது புரள்றது இல்லையா. இல்லைன்னா கொஞ்சம் பெரிய பிள்ளைகளானா இந்த அடலன் ஸ்டேஜ்ல இருந்தாக்கா அவங்க கோபத்தையே வந்து வெளிப்படுத்துவாங்க இல்லையா, கதவை தமான்னு போட்டுருவாங்க. இப்ப இருக்கக்கூடிய காலகட்டம், அந்த காலகட்டத்துல எல்லாம் நாமெல்லாம் சிறு பிள்ளையா இருக்கும் பொழுது அப்பா அம்மா இதை நம்ம அப்படி செய்ய முடியல இல்லையா. ஸோ வி ஹவ் பீன் பவுண்ட் டு தட், அவங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை எல்லாம் பார்த்து நாமளே கேட்காம இருந்தோம். ஆனா இப்ப அப்படி கிடையாது, நம்ம பிள்ளைகளுக்கு நாம கஷ்டத்தையே வழங்காம தான் நம்ம வளர்க்கின்றோம், அதுதான் நாம செய்யக்கூடிய தவறு. ஸோ அதனால ஒன் டிசையர்ஸ் அண்ட் ஆம்பிஷன் டெவலப் அக்கார்டிங் டு த கம்பெனி இல்லையா. நாம் எந்த சங்கத்தோடு இணைந்திருக்கின்றோமோ அதற்கேற்றவாறு நம்முடைய ஆசைகளும் வளரும் இல்லையா. இட் இஸ் ஆஃபன் செட் தட் எ மேன் இஸ் நோன் பை ஹிஸ் கம்பெனி. ஒரு மனிதனை நாம் எவ்வாறு வந்து எடை போட முடியும்னா, அவன் யாரோடு வந்து சம்பந்தங்களை வைத்துக் கொண்டிருக்கின்றானோ அதை கொண்டே அவன் வந்து அதாவது தர்மமானவனா இல்ல அதர்மம் புரிபவனா என்பதை நாம நன்னா தெரிஞ்சுக்கலாம். ஒரு if any ordinary man associate with devotees he will certainly develop இல்லையா. அதே மாதிரிதான் நாம் எல்லாரும் கூட பக்தர்களோட வந்து நாம் எல்லாரும் அப்படிதான் இணைந்து இருக்கின்றோம். 18 நாள் ப்ரோக்ராம்ல ஜாயின் ஆயணும், அப்ப நம்ம நார்மலான பர்சன் இல்லையா. அதுக்கப்புறம் பக்தர்களுடைய வார்த்தைகளை கேட்டு அந்த பகவானுடைய கருத்துக்களை எல்லாம் இல்லையா, அவர் என்ன நமக்கு எல்லாம் வாழ்க்கையில வந்து உபதேசங்களாக நமக்கு எடுத்துரைத்து சென்றிருக்கின்றாரோ அதையெல்லாம் நம்ம கேட்டு அதாவது நமக்கு அதாவது இருளில் இருந்த நம்மளுடைய பக்தி உணர்வு வந்து பிரகாசப்படுத்துவதற்கான மார்க்கத்தை வந்து அடைகின்றது இல்லையா. ஸோ அதனால the understanding of Krishna consciousness is innate in every living, அதாவது எல்லாருக்குமே உண்டு. அதாவது கிருஷ்ண உணர்வு அதாவது பக்தி உணர்வு என்பது எல்லா உயிர்வாழிகளுக்குமே உண்டு. அதுவும் மனிதனாகப்பட்டவனுக்கு மனித பிறவி எடுக்கிறதே வந்து மிக மிக அரிதான பிறவி இல்லையா. சோ அப்படி இருக்கிறவனுக்கு அவனுடைய புண்ணியங்களால் அவன் மனித பிறவி எடுத்திருக்கான். சோ இனிமே அவன் மோட்சத்தை அடையறதுக்கு இந்த மனித பிறவி என்பது மிக மிக முக்கியமானது. அதனால அவனுக்குள்ளே வந்து பக்தி உணர்வு என்பது உண்டு, ஆனா அது வந்து யோக மாயையால் மகாமாயையால் மறைக்கப்பட்டிருக்கு. மேலும் பகவான் அவர்களுக்கு யோக மாயையால் மறைக்கப்பட்டும் இருக்கின்றார் இல்லையா. So it is already developed to some extent when the living entity takes a human body இல்லையா. மனிதனுக்குள்ள பக்தி உண்டு, ஆனா அது நம்ம சில காலகட்டங்கள்ல பகவானையே நாம மறந்து விடுகின்றோம். ஏனென்றால் பௌதிகன் தரப்பில் நாம லயித்திருப்பதால். சைத்தன்ய சரிதாமிரதத்துல வந்து மத்திய லீலையில வந்து பின்வருமாறு சொல்லப்பட்டிருக்கு. நித்ய சித்த கிருஷ்ண பிரேமா சாத்திய பாஹு நாயா ஸ்ரவநாதி சுத்தா சீத்தே காராய பூதாயா, அதாவது தூய
அன்பு பகவானுக்கு வந்து இஸ் எட்டர்னலி எஸ்டாப்ளிஷ்ட் இன் த ஹார்ட்ஸ் ஆஃப், அழகான வார்த்தை, நித்திய சித்த கிருஷ்ண பிரேமா சாதாயா காபுனாயா நித்திய சித்தா இல்லையா? சோ அதாவது நித்திய எப்பொழுதுமே பகவான் மீது நமக்கு வந்து இருக்கக்கூடிய பிரேமை வந்து எப்போனாக்கா உள்ளுக்குள்ள ஒரு உயிர் வாழ்ந்த ஹிருதயத்துலதான் அது வந்து கண்டிப்பாக ஏற்படுத்தும். இது நம்ம பௌதிகத்துல கூட, நம்ம ஒரு பௌதிக ரிலேஷன்ஷிப்லயே கூட நம்ம ஹிருதயத்துல இருந்தா மட்டும்தான் அவங்க கிட்ட நம்ம அன்பா பேசுவோம் இல்லையா? இல்லைன்னா நார்மலான வார்த்தையில தான் அவங்க கிட்ட நம்ம எடுத்த உடனே நம்ம யார்கிட்டயும் அன்பை பாராட்டி விட மாட்டோம். அது வராது. அது அதுதான் நம்முடைய இயல்பு கூட. அதனால எடுத்த உடனே அன்பை பாராட்டுறாங்கன்னா அவங்க ஏதோ எதிர்பார்ப்புகளோட வந்திருக்காங்கன்றது அர்த்தம் இல்லையா? அப்படிதான் நாம எல்லாம் எடை போடுவோம். உண்மையிலே அவங்க அன்பானவர்களா கூட இருக்கலாம், நமக்கு தெரியாது. நம்ம கிட்ட அவங்க எதுவும் எதிர்பார்க்காமல் கூட இருக்கலாம். ஆனால் நம்முடைய அதாவது 95% அசோசியேஷன் எல்லாமே இப்படிதான் நம்ம பார்த்திருக்கோம். எதையோ ஒண்ணு அவங்க வந்து சகாயத்தை விரும்பிதான் நம்ம கிட்ட அவங்க இப்படி இருக்காங்கன்னு நம்ம வந்து எண்ண ஆரம்பிச்சிருவோம். ஆனா உண்மையிலே அவர்கள் அன்பில் தான் நம்ம கிட்ட பேசுறாங்களா இல்ல எதிர்பார்ப்பில் பேசுகிறார்களா என்பதை நம்மளால முதல் சந்திப்புல நம்மளால கண்டுபிடிக்க முடியாது இல்லையா? இட் இஸ் நாட் சம்திங் டு பி கெயின் ஃப்ரம் அனதர் சோர்ஸ் இல்லையா? இதனால வந்து எதையாவது ஒண்ணு நம்ம ஒரு இன்னொருத்தர்கிட்ட நம்ம பெறணும்ன்றதே இருக்காது. அன்பில வந்து எந்த எதிர்பார்ப்புகளுமே இருக்காது. அதுதான் அன்பு. ஸோ எதையுமே எதிர்பார்க்காமல் வழங்குவதுதான் அன்பு. ஆனா எதிர்பார்த்து செய்யப்படுவது வந்து வியாபாரம் ஆகிவிடும் இல்லையா? ஸோ when the heart is purified by hearing and chanting இல்லையா? ஸோ அதனால வந்து பக்தி உணர்வு என்பது இயற்கையிலே வந்து வளர்ந்து விடுகின்றது ஒரு உயிர் வாழைக்கு. ஸோ த கான்சியஸ் கிருஷ்ண கான்சியஸ்னஸ் இஸ் இன்ஹெரண்ட் இன் எவ்ரிங், எல்லார்கிட்டயுமே உண்டு இல்லையா? ஸோ எவ்ரி ஒன் ஷுட் பி கிவன் எ சான்ஸ் டு ஹியர் அபவுட் கிருஷ்ணா சிம்பிளி பை ஹியரிங் அண்ட் சாண்டிங். அதாவது ஸ்ரவணம் கீர்த்தனம் இதை பண்றதுனாலே ஒருவருடைய ஆத்மா வந்து சுத்தமா அதாவது சுத்திகரிக்கப்படுகின்றது. மேலும் அவருடைய ஒரிஜினல் உண்மையான அதாவது அவருடைய கிருஷ்ண உணர்வு என்பது இமீடியட்டா அதாவது உடனடியாக வந்து வெளிப்படுத்தப்படுகின்றது. கிருஷ்ண கான்சியஸ்னஸ் இஸ் நாட் ஆர்டிஃபிஷியலி இம்போஸ்ட் அப்பான் த ஹார்ட் இல்லையா? அதாவது அது போலியாக வந்து நம்ம வந்து கிருஷ்ண உணர்வை யார் மீதும் நம்ம திரிக்க முடியாது. இட் இஸ் ஆல்ரெடி தேர். அது உறங்கிக் கொண்டிருக்கின்றது. அதை தூசு தட்டி நம்ம வந்து எழுப்பணும், அவ்வளவுதான். வேற எதுவுமே நம்ம வந்து செய்ய வேண்டியதே கிடையாது. இதுதான் நம்ம சைத்தன்ய மகாபிரபுவுடைய அந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் இல்லையா? சேதோதர்பண மார்ஜனம் தவ மகாதாவாக்னி நிர்வாபணம் ஸ்ரேயா கைரவ சந்திரிகா விதரணம் வித்யாவது ஜீவனம் ஆனந்தாம்புதிவர்த்தனம் பிரதிபாதம் பூர்ணாமிருஷ்டஸ்வாதனம் சர்வாத்மா ஸ்நாபனம் பரம் விஜயதே ஸ்ரீகிருஷ்ணா சங்கீர்த்தனம். கடைசியில நிறைவு எங்கே வருது? கிருஷ்ணருடைய சங்கீர்த்தனம், அவருடைய நாம ஜபங்கள் இல்லையா? ஆல் க்ளோரிஸ் டு கிருஷ்ண சங்கீர்த்தனுக்கு தான். அனைத்து மகிமைகள் அந்த நாம ஜபங்கள் செய்வதால் நம்ம ஹிருதயத்தில் படிந்திருக்கக்கூடிய அந்த சூக்ஷ்ம மனசு கூட வந்து என்னது நம்மளுடைய சூக்ஷ்ம உடல் இல்லையா? அதுல படிந்திருக்கக்கூடிய அந்த அழுக்கை எல்லாமே வந்து கிளியர் பண்ண வைக்கும். அண்ட் எக்ஸ்டிங்விஷஸ் த ஃபயர் ஆஃப் கண்டிஷனல் லைஃப். நாம் எல்லாருமே கட்டுண்ட நிலையில் இருப்பவர்கள். சோ அந்த கட்டுண்ட நிலை, கட்டுண்ட வாழ்க்கை எனக்கூடிய அந்த அக்னியை வந்து அணைத்து விடும் ஆக்சுவலி. அது அணைத்தால்தான் நாம வந்து பிறப்பு இறப்பு எனக்கூடிய அந்த சக்கரத்திலிருந்து நம்மளால வெளியேற முடியும். சங்கீர்த்தனா மூமெண்ட் இஸ் த பிரைம் பெனிடிக்ஷன் ஃபார் த ஹியூமனிட்டி இல்லையா? அதாவது நமக்கு எல்லாமே இது வந்து ஒரு வரம் மாதிரிதான் நம்ம வாழ்க்கைக்கு இந்த சங்கீர்த்தனை யஜ்ஞம் என்பது. அட் லார்ஜ் பிகாஸ் இட் ஸ்ப்ரெட்ஸ் த ரேஸ் ஆஃப் த பெனிடிக்ஷன் மூன். பிகாஸ் எதனால என்றால் நமக்கு வந்து வரங்கள், நமக்கு வந்து அந்த ஒளி எனக்கூடிய ஞானம் எனக்கூடிய அந்த வரங்கள் இல்லையா? பக்தி எனக்கூடிய அந்த வரம் வந்து நமக்கு கிடைக்க பெறுகின்றோம். பகவானுடைய அருளை நாம கிடைக்க பெறுகின்றோம். அதனால இந்த நாம ஜபங்களினால் நாம தூய்மை அடைந்து பக்தியில வந்து முன்னேற முடிகின்றது. இட் இஸ் த லைஃப் ஆஃப் ஆல் டிரான்ஸ்டென்டல் நாலேஜ் இல்லையா? எல்லா உயிர் வாழிகள்லயே வந்து தெய்வீகமாக வந்து நிறைந்திருப்பது இதுதான். இட் இஸ் த லைஃப் இல்லையா? சோ சங்கீர்த்தன யக்ஞம் இட் இன்க்ரீசஸ் த ஓஷன் ஆஃப் டிரான்ஸ்டென்டல் பிளிஸ். இது வந்து ஒருவருடைய பேரானந்தத்தை வந்து கடல் போல் இருக்கக்கூடிய பேரானந்தத்தை வந்து
பெருக்குகின்றது. எஸ், நம்ம பகவான் மீது பாடக்கூடிய பாடல்கள், அதுல நம்ம பகவானை நினைச்சுட்டு பாடும் பொழுது கண்டிப்பா நமக்கு அந்த பேர் ஆனந்தம் கொடுக்கும். நார்மலா பாடுறதுக்கும் அவரை எண்ணிக்கொண்டு பாடுவதற்கும் நிறைய வித்தியாசம் உண்டு இல்லையா? ஏனென்றால் பகவானுடைய அந்த நாமங்கள் இல்லையா, அவரை பற்றியான புகழ் ஆரங்களை நாம மனசுல லயித்து கொண்டு நாம பாடும் பொழுது நம்ம அதனுடைய உண்மையான உணர்வை வந்து, அதாவது நம்ம ஹாப்பினஸ் இல்லையா, பேரானந்தத்தை உணரக்கூடிய அந்த பாக்கியத்தை நாம பெறுகின்றோம் இல்லையா? ஸோ இட்ஸ் ஃபுல்லி டேஸ்ட் ஃபார் விச் வி ஆர் ஆல்வேஸ், அதாவது நம்ம எதிர்பார்ப்புகள் நமக்கு உண்டு. அத்தகைய ஒரு பேரானந்தத்தை நாம அனுபவிக்கணும்ன்ற அந்த ஆர்வம் என்பது நமக்கு உண்டு. ஸோ மகாமந்திரம் இல்லையா, யார் ஒருவர் வந்து ஜபிக்கின்றாரோ, ஸோ த ஹார்ட் ஆஃப் எனிஒன் ஹூ ஹேப்பன்ஸ் டு ஹியர் த டிரான்ஸ்டென்டல் வைப்ரேஷன், அந்த நாம ஜபங்களை சொல்லும் பொழுது தெய்வீகமான அந்த அதிர்வுகளை கேட்பதற்கு யாருக்கு வந்து வாய்ப்பு கிடைத்திருக்கின்றதோ அவர்கள் வந்து கண்டிப்பாக அவருடைய ஹிருதயத்தில் இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் வந்து, அதாவது தூய்மை அடைந்திருக்கும். ஈவன் த சோல்ஸ் எம்பாடிட் இன் லோயர் அனிமல்ஸ் இல்லையா, நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய நாய் இல்லையா, இந்த பூனை, இந்த மாதிரியான விலங்குகள், ஸோ அதே மாதிரி நம்ம சுத்தி இருக்கக்கூடிய மரங்கள், நாம வந்து நம்ம சொல்லக்கூடிய அந்த நாம ஜபங்கள் அவங்களுக்கு கூட வந்து அந்த வைப்ரேஷன் வந்து ஸ்ப்ரெட் ஆச்சுன்னா அவங்களுக்கும் வந்து அந்த புண்ணியங்கள் கண்டிப்பாக சேர்ந்து கேட்கக்கூடிய பாக்கியத்தை பெற்று அவர்களுடைய வாழ்நிலையும் வந்து மேன்மை அடையும். இதுதான் வந்து ஹரிதாஸ் தாகூர் வந்து சைத்தன்ய மகாபிரபு, அதாவது என்கொயர்ட் ஃப்ரம் ஹிம் ஹவு லிவிங் என்டிட்டிஸ் லோயர் தேன் ஹியூமன் பீயிங் கேன் பி டெலிவர்ட் அப்படிங்கிறதுக்கு வந்து சொன்ன பொழுது ஹரிதாஸ் தாகூர் இந்த விளக்கத்தை கொடுத்தாராம். ஸோ சைத்தன்ய மகாபிரபு கேட்டாராம், ஸோ மனிதர்களுக்கு மட்டும்தான் இதுவா, பிற உயிர் வாழிகளுக்கு இத்தகைய ஆப்பர்ச்சுனிட்டி கிடையாதா அப்படின்னாக்கா கண்டிப்பாக உண்டு. ஆனா அதற்கான சூழ்நிலைகள் என்பது மிக மிக முக்கியம் இல்லையா? ஒரு நம்ம கூட வீட்டுல நாம ஜபங்கள் சொல்லும் பொழுது நம்ம வீட்டுல ஒரு பெட் அனிமல்ஸ் எல்லாம் நம்ம வச்சிருந்தோம்னாக்கா, டொமஸ்டிக் அனிமல்ஸ், அவங்களுக்கு எல்லாம் கூட வந்து மோட்சம் ஆகிறதுக்கான அந்த வாய்ப்பு என்பது கண்டிப்பாக உண்டு. அதனால புனிதமான நாம ஜபங்கள் வந்து சொல்வது என்பது ஒருத்தருக்கு வந்து வாழ்க்கையில வந்து மிக மிக முக்கியமான ஒன்று. மேலும் அது வந்து அவங்களுக்கு அதீத சக்தியை வழங்க வல்லது. ஸோ இதே மாதிரிதான் வந்து ஒன் சான்ஸ் இந்த ரிமோட் பார்ட்ஸ் ஆஃப், அதாவது ரிமோட்டஸ்ட் பார்ட் ஆஃப் தி ஜங்கல், ட்ரீஸ், அனிமல்ஸ் இன் அட்வான்ஸ் வித் கிருஷ்ணா கான்சியஸ் சிம்பிளி பை ஹியரிங் த வைப்ரேஷன் இல்லையா? எக்ஸாம்பிள், நம்ம சைத்தன்ய மகாபிரபு வந்து ஜார்க்கண்ட் காடுகள்ல வந்து செல்லும் பொழுது அங்க இருந்து விலங்குகள் எல்லாமே ஒன்றாக வந்து நடனம் ஆடியதாம் இல்லையா? அதுவும் வந்து பாடல்கள் சங்கீர்த்தனத்தை பாடி நடனம் ஆடியது. ஆனா நம்ம அவரை வந்து பின்பற்ற முடியாது. ஆனா அவர் பக்தியில எவ்வாறு திளைத்தார் என்பதை உணர்ந்து நாம் அத்தகைய நிலைக்கு உணர்வது, அதாவது மேன்மை அடைய வேண்டும், அதற்கான பிரயத்தனங்கள் தான் நாம செய்யணும் இல்லையா? நமக்கு அவ்வளவு பவர்லாம் கிடையாது. So by chanting the holy names of the Lord, we can actually convert many people. இதுதான் நம்ம பகவானுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய தொண்டு இல்லையா? பகவத்கீதையில கூட 18th சாப்டர்ல இதுதான் வந்து பகவான் வந்து எடுத்துரைக்கின்றார். திங்க் 18th சாப்டர்ல 66 or 67 ஸ்லோகமா இது. எஸ், ஏயதம் பரமம் குய்யம் மத் பக்தேஷ்வ அபிதாயஷதி பக்திம் மை பராம் கிருத்வா மாம் ஏவஷ்யதி அசம்சயஹ, வித்தவுட் டவுட், அசம்சய. அதாவது யார் ஒருவர் வந்து இந்த ரகசிய ஞானத்தை, பகவானை பற்றியான இந்த ரகசிய ஞானத்தை பக்தர்களுக்கு எடுத்துரைக்கின்றாரோ அவருடைய பக்தி சேவை என்பது உத்தரவாதம் அளிக்கப்படுகின்றது. இறுதியில் அவர்கள் என்னையே வந்து சேருகிறார்கள் என்று பகவான் இந்த இடத்துல சொல்லியிருக்கார் இல்லையா? அதனால நம்மளால முடிஞ்சா 10 பேருக்கு அதாவது எடுத்து சொல்லணும். அதுதான் தானத்திலேயே சிறந்த தானமாக சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இட் இஸ் a very important charity. அதாவது அடுத்தவர்களுக்கு பக்தி தொண்டை பற்றி எடுத்துரைப்பது. ததாதி பிரின்ஸ், ததாதி மீன் தானம் இல்லையா? பை த சேம் டோக்கன் ஒன் மஸ்ட் ஃபாலோ த பிரதி கிரணதி. அதே மாதிரி நாமளும் அதை ஏற்றுக்கொள்வதற்கு ரெடியா இருக்கணும் இல்லையா? சோ மேலும் அடுத்தவர்கள் அதாவது எடுத்துரைக்கும் பொழுது, கீர்த்தனம் பண்ணும்பொழுது நாமும் கேட்கறதுக்கு ரெடியா இருக்கணும். One should inquire about Krishna conscious movement and open his mind in order to understand the situation of the material world. இந்த பௌதிக உலகம் என்ன, ஆன்மீக உலகம் என்ன, நாம யாரு, அதாவது அதுக்கப்புறம் ஆத்மா என்றால் என்ன, இந்த உடல் என்றால் என்ன, நமக்கும் பகவானுக்கு என்ன சம்பந்தம், இப்படி எல்லாவற்றையுமே நாம வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். குய்யம் ரகசியம், அக்கியதி அதாவது எடுத்துரைத்தல் இல்லையா, விளக்குதல்.
பிரச்சதி இல்லையா, அதாவது அடுத்தவர்களுக்காக வந்து இதை நாம சொல்றது. ஸோ இதெல்லாமே நாம கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். எஸ், நெக்ஸ்ட் யார் வாசிக்கிறீங்க? ஜெயப்பிரியா மாதாஜி வாசிக்கிறீங்களா? வாசிக்கிறேன் மாதாஜி. வாசி. அகில உலக கிருஷ்ணா தானே வந்துச்சு. ஆமா. அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் உறுப்பினர்கள், ஆயுள் அங்கத்தினர்கள், ஆதரவாளர்கள் ஆகியோரை வரவேற்று எமது ஹரே கிருஷ்ணா கிளைகளில் ஞாயிறுதோறும் நடைபெறும் அன்பு விருந்தில் எங்களோடு கலந்து கொண்டு பிரசாதத்தை சுவைத்து அனுபவிக்குமாறு அழைப்பு விடுக்கிறோம். மேலும் அவர்களும் தங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தமது இயக்கத்தின் உறுப்பினர்களை இல்லத்திற்கு அழைத்து பிரசாத விருந்தை வழங்குகின்றனர். இவ்விதமாக இயக்க உறுப்பினர்கள், பொதுமக்கள் என இரு பிரிவினரும் நன்மை பெறுகின்றனர். பெயரளவு யோகிகள், ஞானிகள், கர்மிகள், கொடையாளிகள் ஆகியோரின் சங்கத்தை ஒருவன் கைவிட வேண்டும். ஏனெனில் அவர்களது சங்கத்தால் ஒருவருக்கும் நன்மை இல்லை. மனித வாழ்வின் குறிக்கோளை உண்மையாகவே ஒருவன் அடைய விரும்பினால் அவன் கிருஷ்ண பக்தி இயக்கத்தை சேர்ந்த பக்தர்களுடன் சங்கம் கொள்ள வேண்டும். ஏனெனில் இறைவனிடம் பிரேமையை விருத்தி செய்வது எப்படி என்பதை ஒருவருக்கு கற்பிப்பது இந்த இயக்கம் ஒன்றுதான். மதமே மனித சமூகத்தின் விசேஷ கடமையாகும். மேலும் மதமே மனித சமுதாயத்தை மிருக சமுதாயத்திலிருந்து வேறுபடுத்துகிறது. மிருக சமுதாயத்திற்கு தேவாலயமோ மசூதியோ மத ஸ்தாபனங்களோ கிடையாது. உலகின் எல்லா பகுதிகளிலும் மனித சமுதாயம் எவ்வளவு சீரழிந்த நிலையில் இருந்தாலும் அங்கும் ஏதோ ஒரு வகையான மதம் இருக்கவே செய்கிறது. காடுகளில் வசிக்கும் பழங்குடியினருக்கு கூட மதம் இருக்கிறது. எப்பொழுது மத இயக்கம் வளர்ச்சியுற்று இறையன்பாக மாறுகிறதோ அப்போது அது வெற்றி அடைகிறது. ஸ்ரீமத் பாகவதத்தின் முதல் ஸ்கந்தத்தில் 1.2.6 பின்வருமாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. ச வை பும்சாம் பரோ தர்மோ யதோ பக்திர் அத்தோஷஜே ஆஹைதுக்யா பிரதிஹதா யயாத்மா ஜுப்ரசிததி பிரசித்ததி. எதன் மூலமாக பரமபுருஷரின் உன்னதமான பக்தி தொண்டை அடைய முடியுமோ அதுவே மனித வர்க்கம் முழுவதற்குமான உயர்ந்த தர்மம் ஆகும். ஆத்மாவை பூர்ண திருப்தி அடைய செய்வதற்கு அத்தகைய பக்தி தொண்டு உள்நோக்கம் இல்லாததாகவும் தொடர்ச்சியாகவும் இருக்க வேண்டும். மனித சமூகத்தினர் உண்மையாகவே மன அமைதி, சாந்தி மற்றும் மனிதர்களுக்கும் தேசத்திற்கும் இடையிலான நல்லுறவு ஆகியவற்றை விரும்பினால் அவர்கள் கிருஷ்ண உறவு முறையை கொண்ட ஒரு மதத்தை பின்பற்ற வேண்டும். இதனால் முழுமுதற் கடவுளாகிய கிருஷ்ணன் மீது தங்களுக்குள்ள உறங்கிய நிலையிலுள்ள அன்பை அவர்கள் விருத்தி செய்து கொள்ள முடியும். இவ்வாறு மக்கள் செய்த உடனேயே அவர்களுடைய மனதில் உடனடியாக மன அமைதியும் சாந்தியும் ஏற்படுகிறது. இது தொடர்பாக ஸ்ரீலா பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் கிருஷ்ண பக்தி இயக்கத்தை பிரச்சாரம் செய்வதில் ஈடுபட்டுள்ள பக்தர்கள் அனைவரையும் இத்தகைய பக்தி இயக்கத்தை எதிர்ப்பதில் எப்பொழுதும் உறுதியுடன் இருக்கும் அருவவாதிகளான மாயாவாதிகளுடன் பேசக்கூடாது என்று எச்சரிக்கிறார். இவ்வுலகமானது மாயாவாதிகளாலும் நாத்திகர்களாலும் நிரம்பியிருப்பதால் அரசியல் கட்சிகள் மாயாவாதத்தையும் மற்ற பிற நாத்திக தத்துவங்களையும் தமக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு பௌதீக தன்மையை வளர்த்து வருகின்றன. சில சமயங்களில் அவர்கள் கிருஷ்ண பக்தி இயக்கத்தை எதிர்க்க ஒரு வலுவான கட்சிக்கு உதவி புரிகிறார்கள். கிருஷ்ண பக்தி இயக்கம் இறையுணர்வை பற்றி மக்களுக்கு அறிவுறுத்துவதால் மாயாவாதிகளும் நார்த்திகர்களும் இவ்வியக்கம் வளர்வதை விரும்பவில்லை. இதுவே நார்த்திகர்களின் கொள்கையாகும். பாம்பிற்கு பாலும் வாழைப்பழமும் கொடுப்பதில் ஒரு பயனும் இல்லை. ஏனெனில் பாம்பானது ஒருபோதும் திருப்தி அடையாது. அதற்கு மாறாக பாலையும் வாழைப்பழத்தையும் உண்பதால் அந்த பாம்பின் விஷமானது அதிகரிக்கிறது. கேவலம் விஷவர்தனம் அதிகரிக்கிறது. பாம்பிற்கு பால் வார்த்தால் அது விஷத்தையே கக்கும். அதுபோல பாம்புகளை போன்ற மாயாவாதிகள் மற்றும் கர்மிகளிடம் நமது மனதை வெளிப்படுத்த கூடாது. அத்தகைய வெளிப்படுத்தலானது ஒருபோதும் உதவாது. அவர்களுடன் சங்கம் கொள்வதை முற்றிலும் தவிர்ப்பது மிகச் சிறந்தது. மேலும் அவர்களிடம் ரகசியமான முக்கிய விஷயங்களை பற்றி வினவக்கூடாது. ஏனெனில் அவர்களால் சிறந்த அறிவுரையை தரவியலாது. மாயாவாதிகள் மற்றும் நார்த்திகர்களுக்கு நாம் அழைப்பு விடுப்பதோ அவர்களது அழைப்பை ஏற்பதோ கூடாது.
ஏனெனில் இவ்வாறான நெருங்கிய சங்கத்தினால் அவர்களது நாத்திக மனோபாவம் நமது மனநிலையை பாதிக்கலாம். சங்காதத் சஞ்சாயத்தை காமக. மாயாவாதிகள் மற்றும் நாத்திகர்களிடம் எதையும் வழங்குவதோ பெற்றுக்கொள்வதோ கூடாது என்பதே இந்த ஸ்லோகத்தின் எதிர்மறை கட்டளையாகும். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு விஷயீர அன்னகா இல துஷ்டகய மன. பௌதிகவாதிகள் சமைத்த உணவை உண்பவனின் மனம் களங்கமடைகிறது என்று எச்சரிக்கிறார். பக்தி தொண்டில் மிகவும் முன்னேறிய நிலையில் இல்லாத ஒருவனால் மற்றவர்கள் அளிக்கும் தானத்தை கிருஷ்ண பக்தி இயக்கத்தை விரிவுபடுத்துவதில் பயன்படுத்த இயலாது. எனவே கொள்கைப்படி ஒருவன் மாயாவாதிகளிடமிருந்தும் நாத்திகர்களிடமிருந்தும் தானமாக எதையும் பெறுதல் கூடாது. உண்மையில் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பௌதீக புலனின்பத்திற்கு அடிமையாகி கிடக்கும் சாதாரண மக்களிடையே பக்தர்கள் பழகுவதை கூட தடை செய்திருந்தார். முடிவாக எப்பொழுதும் பக்தர்களது சங்கத்தில் இருத்தல், 4 கட்டுப்பாட்டு விதிகளை கடைபிடித்தல், ஆச்சாரியர்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றுதல், பணிவுடன் ஆன்மீக குருவின் கட்டளைகளை நிறைவேற்றுதல் ஆகியவற்றை நாம் மேற்கொள்ள வேண்டும். இவ்விதமாக நமது பக்தி தொண்டையும் உறங்கிய நிலையில் இருக்கும் கிருஷ்ண உணர்வையும் நாம் வளர்த்து கொள்ள இயலும். பக்தி தொண்டில் ஆரம்ப நிலை பக்தனாகவோ மகாபாகவதனாகவோ மிகவும் உயர்ந்த நிலை பக்தர் இல்லாது இடைநிலை பக்தனாக இருப்பவன் முழுமுதற் கடவுளின் மேல் அன்பு கொள்வதோடு மட்டுமின்றி பக்தர்களிடம் நட்புறவையும் வளர்த்து கொள்ள வேண்டும். அறியாமையில் இருப்பவர்களிடம் கருணை கொண்டு பொறாமையுடையவர்களையும் அசுரர்களையும் ஒதுக்குதல் வேண்டும். முழுமுதற் கடவுளுடன் அன்புறவு கொள்வதை பற்றியும் பக்தர்களுடன் நட்புறவு கொள்வதை பற்றியும் இந்த ஸ்லோகத்தில் சுருக்கமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ததாதி கொள்கையின்படி தானம் கொடுத்தல். ஒரு முன்னேறிய பக்தன் தன்னுடைய வருமானத்தில் 50% இறைவனுக்கும் அவரது பக்தர்களுக்கும் சேவை புரிவதில் செலவழித்தல் வேண்டும். ஸ்ரீலா ரூபா கோஸ்வாமி இதற்கு ஒரு முன்னுதாரணமாக திகழ்ந்தார். அவர் பௌதீக வாழ்விலிருந்து ஓய்வு பெற எண்ணிய போது தன் வாழ்க்கை வருமானத்திலிருந்து 50% பகவான் கிருஷ்ணருடைய சேவைக்கும் 25% உறவினர்களுக்கும் வழங்கினார். மீதி 25% தனது அவசர தேவைகளுக்கும் வைத்துக் கொண்டார். இந்த உதாரணத்தை அனைத்து பக்தர்களும் பின்பற்ற வேண்டும். ஒருவனது வருமானம் எவ்வளவாக இருந்தாலும் சரி, அதில் 50% கிருஷ்ணரின் மற்றும் அவரது பக்தர்களுக்காக செலவிடப்பட வேண்டும். மேலும் இது ததாதியின் கொள்கையை நிறைவேற்றும். அடுத்த ஸ்லோகத்தில் எத்தகைய வைஷ்ணவரை நண்பனாக தேர்வு செய்ய வேண்டும் என்று, வைஷ்ணவர்களுக்கு எவ்வாறு சேவை புரிய வேண்டும் என்று ஸ்ரீலா ரூப கோஸ்வாமி அறிவுறுத்துகிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நாம இப்போ சவாய்ப்போம் இது முடிச்சாச்சு இல்லையா? இந்த மெம்பர்ஸ் ஆஃப் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் இல்லையா, அதாவது அங்கே உறுப்பினர்கள் மற்றும் அந்த இயக்கத்திற்கு அதாவது சப்போர்ட்டா இருக்கிறவங்க இல்லையா, உதவி புரிபவர்கள் எல்லாருமே எப்பவுமே சண்டே ஃபீஸ்ட்ன்ட்டு இஸ்கான்ல உண்டு. ஸோ காலையில போனா அபிஷேகங்கள் ஆராதனைகள் இருக்கும். அது முடிஞ்ச பிறகு பிரசாத விநியோகம் என்பது உண்டு. ஸோ இது நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாருமே யாரு வேண்டும்னாலும் இஸ்கான் டெம்பிளுக்கு போகலாம் இல்லையா. அங்க ரிலேஷன்ஷிப் தான் இருக்கணும்ன்ற ஒண்ணு இல்லை. ஆனா பக்தர்கள் அவங்களுக்கு தெரிந்தவர்களை எல்லாம் அந்த சமயத்துல அவர்கள் அதாவது வரவேற்கலாம், வாங்கன்னு சொல்லலாம். அந்த சமயத்துல கலந்து கொள்ளும்படி அவங்க அறிவுறுத்தலாம். இந்த மாதிரி இந்த மெம்பர்ஸ் ஆஃப் சொசைட்டி அண்ட் பப்ளிக் பாத்தீங்கன்னாக்கா பெனிஃபிட் இல்லையா. பிரசாதத்தை நம்ம ஸ்வீகரிக்கின்றோம், அங்கே வழங்கப்படுகின்றது. சோ பிரசாதத்தை நாம் ஸ்வீகரிப்பதால் நமக்கு தூய்மை அடைகின்றோம் இல்லையா. எத்தனையோ கர்ம விளைவுகள் இருந்து நாம மீள்கின்றோம். நம்ம வீட்டுல கூட நம்ம அந்த பிரசாதமாகத்தான் உண்ண வேண்டும் ஆக்சுவலி. ஏன்னா அந்த சிறு உணர்ச்சி இருக்கக்கூடிய தாவரங்களை நாம அதனுடைய உயிர் அதாவது பாத்தீங்கன்னா அதை வெட்டி அதுக்கப்புறம் சமைத்துதான் நம்ம சாப்பிட்றோம் இல்லையா. அதுக்கும் சிறு உணர்வு என்பது உண்டு. அந்த உயிரை நாம கொள்கின்றோம் என்பது எஸ் இட் ஹாஸ் த சின் ஆல்சோ இல்லையா. அதற்கான பாவம் என்பது கண்டிப்பாக உண்டு, இல்லைன்னு நம்ம சொல்லவே முடியாது. ஸோ அதனால செகண்ட் சாப்டர்ல கூட இதை பத்தி நம்ம படிச்சிருக்கோம். அதனால நம்ம வி ஷுட் ஆல்வேஸ் இந்த 3rd சாப்டர் கர்மயோகத்துல இல்லையா, அதாவது ஒருவருடைய அஜ்ஞானத்தினுடைய நிலையை பற்றி படிக்கும் பொழுது அந்த ஸ்லோகங்கள்ல வர்றதை நாம படிச்சிருக்கோம். ஸோ இப்படி இருக்கும் பட்சத்துல நாம
அதை வந்து பிரசாதமாக மாற்றி இல்லையா பகவானுக்கு நிவேதனமாக படைத்து நாம் அதை ஸ்வீகரித்தால் அந்த உணவு வந்து பாவத்திலிருந்து விலக்கப்பட்டிருக்கின்றது. அதுதான் முக்கியமான பாயிண்ட். ஸோ ஆனால் பீப்புள் ஷுட் கிவ் அப் த கம்பெனி ஆஃப் யோகிஸ். இது ஏன் வந்து யோகிகள், அதாவது பக்தியற்ற நிலையில இருக்கக்கூடிய எந்த ஒரு இதுமே வந்து பகவான், அதாவது இங்க நம்ம இஸ்கான் இயக்கத்திலையும் சரி, பிரபுபாதருடைய எழுத்துக்கள்லயுமே வந்து நிறைய இடங்கள்ல வந்து சொல்லப்படுறது எதுக்குன்னா, நமக்கு இருக்கக்கூடிய அந்த இயல்புனாலதான். ஸோ ஒருவன் யாரோட நிறைய நேரம் இருக்காங்களோ அவங்களுடைய இம்பேக்ட் வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அவங்களுடைய சுபாவத்துல வந்து அது கண்டிப்பா நம்ம பார்க்கலாம். ஸோ அதனால வந்து நம் நல்லவர்களோடு இணைந்திருந்தால் கண்டிப்பாக நன்மைகள் தான் விளையும். அதே வந்து நம்ம தீயவர்களோடு இருந்தால் கண்டிப்பாக அவர்களுடைய வந்து சுபாவம் நமக்கு வரும். இங்க நன்மை தீமை எல்லாமே செகண்டரி தான். ஆனா யாரோடு இருக்கிறோமோ அவங்க சுபாவத்தை வளர்க்கக்கூடிய அந்த நிலை வந்து ஒவ்வொரு உயிர் வாழிக்குமே உண்டு. அதனால்தான் நம்ம அந்த சங்கத்தை வந்து ஜனசங்கத்துல இருக்காம அது மேல சாது சங்கத்துல இருக்கணும்ன்ற அந்த நிலைக்கு நாம எடுத்து செல்லணும். அப்பதான் நம்ம வந்து இந்த பக்தி பாதையில வந்து நித்தியமா நம்ம இருந்து பக்தி சேவையை நம்மளால செய்ய முடியும். இல்லைன்னா நம்ம வந்து தவறி கீழே விழ வேண்டியதுதான். ஸோ அதனால வந்து அனிமல் சொசைட்டி ஹாஸ் நோ சர்ச் மாஸ்க் ஆர் ரிலிஜன் சிஸ்டம்ஸ் இல்லையா. அனைத்து இடத்துலையுமே வந்து டவுன் ட்ராடன் ஹியூமன் சொசைட்டி மேபி தெர் இஸ் சம் சிஸ்டம் ஆஃப் ரிலிஜன், ஏதோ ஒண்ணு. எல்லா இடங்களிலுமே அவங்கவுங்க சம்பிரதாயங்கள், என்னுடைய வீட்டு கடவுள் இப்படி இதெல்லாம் நமக்கு உண்டு. ஆனா அங்கே பக்திக்கு வந்து முக்கியத்துவம் வழங்கப்பட்டிருக்கு. ஏன்னா அட்லீஸ்ட் இதை செய்தாலாவது நம்ம வந்து நமக்கு இருக்கக்கூடிய சங்கடத்துல இருந்து நம்மளால வெளியே வர முடியும் அப்படின்ற எதிர்பார்ப்புகளோட செய்யறது. சில பேர் பக்தியை பெருக்கிக்கொள்ளணும்ன்ற செய்யறது. இதை இவ்வாறாக முதிர்ச்சி அடைந்தவர்கள் வந்து எதையுமே எதிர்பார்க்காமல் பக்தி தொண்டு புரியறது. இது எல்லாமே வந்து வெற்றிக்கான ஒரு அறிகுறி தான். ஆனா அதை வந்து நம்ம பக்தியின் முறையில எடுத்து செல்லும். மேலும் ஃபர்ஸ்ட் கேண்டோல வந்து சவை பும்சாம் பரோதர்மா இல்லையா. பரோதர்மா என்றால் அவரவர்களுக்கு விதிக்கப்பட்ட கடமைகள். அதுதான் வந்து சோ அதை வந்து யதோ பக்திர் அதோக்ஷஜே, அதோக்ஷதா பகவானுக்கு இன்னொரு நாமம் அதோக்ஷதா. ஹைத்துகி அபரிதஹதா யயாத்மா சுப்ரசிதாதி. அதாவது நம்மளுடைய தர்மம் இல்லையா, நமக்கு இருக்கக்கூடிய அந்த தர்மம் என்ன, அதாவது நம்ம அன்றாட முதன்மை கடமை வந்து பகவானுக்கு பக்தி தொண்டு புரியுதல். அதுதான் வந்து முதன்மை கடமை எல்லா உயிர் வாழிகளுக்குமே. அந்த பக்தி தொண்டு எவ்வாறு செய்ய வேண்டும் என்றால் வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்புகளும் இன்றி தடையின்றி நாம வந்து செயல்பட வேண்டும். அப்பதான் வந்து நமக்கு முழு திருப்தி என்பது, ஒருவர் தன்னிலேயே வந்து திருப்தி கொள்ள முடியும். இல்லை என்றால் அதுலயும் வந்து டீவியேஷன் இல்லையா. ஸோ இந்த மெம்பர்ஸ் ஆஃப் ஹியூமன் சொசைட்டி இல்லையா, நமக்கு எல்லாருக்குமே நிம்மதி வேண்டும். ஸோ பீஸ் ஆஃப் மைண்ட், ட்ராங்குவாலிட்டி, அதாவது ஒன்று போல இருந்தாலுமே நமக்கு வந்து அதுல வந்து வேறுபட்ட தன்மையை காண்கின்றோம் இல்லையா. ஸோ அந்த ஈக்குவாலிட்டியை வந்து டிரான்ஸ் ஈக்குவாலிட்டி அப்படின்னா தெய்வீகத்தில் வந்து நாம் நிலை பெற்றிருத்தல். ஃப்ரெண்ட்லி ரிலேஷன்ஷிப் பிட்வீன் மென் அண்ட் நேஷன்ஸ் இல்லையா, உயிர் வாழிகளுக்கும் தேசங்களுக்கு இடையிலே வந்து சகோதரத்துவம் மற்றும் வந்து அன்பு பரிமாற்றங்கள். அதே மாதிரி அந்த சாக்கியம் இல்லையா, ஸோ நண்பன் எனக்கூடிய அந்த நிலை. நமக்கு இருக்கக்கூடிய நெய்பரிங் கண்ட்ரிஸோட நாம வந்து நட்பு கொண்டு நட்பை நாம மேம்படுத்தினால் அது மிக மிக நன்மையானது. So as soon as people do so, their mind will immediately to be filled with peace and tranquility இல்லையா. அந்த மனசுல வந்து ஆழமான அந்த அதாவது நிதான புத்தி என்பது அமைந்து விடுகின்றது. அதே மாதிரி அமைதியும் வந்து அவர்கள் அடைகிறார்கள். பக்தி சித்தாந்த சரஸ்வதி, அதாவது பிரபுபாதருடைய குரு என்ன சொல்றாரு, நம்ம வந்து சூன்யவாதிகள் இதே மாதிரி வந்து மாயாவாதிகள் இவங்களுடைய அசோசியேஷனை நம்ம கண்டிப்பா தவிர்க்கணும். அதாவது வெறுமனே ஆற்றல் என்று நினைப்பவர்கள், கடவுள் என்பவர் ஒருத்தர் இல்லை என்பவர்களும், நாத்திகவாதிகள், இவங்களுடைய தொடர்புகளை எல்லாம் நம்ம கொஞ்சம் தூரமாக வைக்கணும். ஆனால் அன்றாட காலகட்டங்களில் நாம வந்து எல்லோரிடத்திலுமே நம்ம வந்து பேச வேண்டியது இருக்கும், பழக வேண்டியிருக்கும். ஆனால் இத்தகையோர்கள் இருந்தால் பௌதிகத்திலே லயித்திருப்பவர்கிட்ட நம்ம வந்து நம்முடைய மனசை வந்து ரிவீல் பண்ணக்கூடாது. அங்கதான் நம்ம தவறு செய்வோம் இல்லையா. ஸோ எல்லார்கிட்டயுமே நம்ம ஹாய் பாய் அப்படின்னு போயிடலாம், அது ஒன்றும் தவறு கிடையாது. ஆனா யாரிடத்தில் நம்முடைய மனசனை பத்தி சொல்லணும், யாரிடத்திலிருந்து நம்ம அறிவுரை கேட்கணும் என்பதை நாம நன்னா புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி இவங்க கிட்ட நம்ம சொன்னோம்னா நம்ம கன்ஃபியூஷன் ஆயிடும் இல்லையா. இந்த பக்கம் பக்தி, இந்த பக்கம் ஞானா, இந்த பக்கம் கர்மா, இதெல்லாம் நம்ம ஒன்று போல நம்ம வந்து புரிந்து கொள்வது என்பது மிக மிக கடினமானது. மேலும் பாம்புக்கு பாலையும் இல்லையா வாழைப்பழத்தையும் கொடுத்தா அதுக்கு இன்னும் விஷம்தான் வந்து கேவல விஷ வர்த்தனம்னு சொல்லியாச்சு.
அதுக்கு விஷம் தான் ஏறுமே ஒழிய விஷம் என்பது குறையாது. அது போலதான் ஒன் ஷுட் நாட் டிஸ்க்ளோஸ் அவர் மைண்ட்ஸ் இல்லையா. அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் உபதேசம் கொள்றது இல்லையா. அதாவது ரிவீலிங் த மைண்ட் கான்ஃபிடென்ஷியல் திங்ஸ் டு த டிவோட்டி இல்லையா. அவருடையது வந்து நம்ம ஏற்றுக்கொள்றது. இது எல்லாமே நம்ம வந்து மாயாவாதி கிட்டயோ இல்ல சூன்யவாதி கிட்டயோ சொல்ல முடியாது. ஏன்னா அவர்களுடைய கொள்கைகளே வேறு, நம்ம பக்தியில போறக்கூடிய கொள்கை வேறு, அதே வந்து ஞானிஸ் கர்மீஸ்னுடைய கொள்கைகளே வேறு. இரண்டையும் கேட்டு நம்ம வந்து அதாவது எதையுமே பின்பற்றாமல் வந்து நம்ம அதாவது திருசங்கு சொர்க்கம் மாதிரி ஆயிடுவோம் நம்ம. அதனால வி ஷுட் நாட் கெட் கன்ஃபியூஸ்ட். அதனால நம்ம எதை நம்புறோமோ அதை ரிலேட்டடா இருக்கிறவங்க கிட்ட போய் கேட்கறது தான் வந்து மிக மிக புத்திசாலித்தனம். அப்ப நமக்கு குழப்பம் கலக்கம் எல்லாம் எதுவும் இருக்காது இல்லையா. ஸோ நெவர். ஸோ அதனால நம்ம வந்து இந்த நம்முடைய பக்தர்கள் வந்து இந்த மாதிரி நிலையில கண்டிப்பாக செல்லக்கூடாது என்று சங்க சஞ்சாயத்தே காமா இல்லையா. இப்பதான் நம்ம பார்த்தோம். ஸோ அதனால நம்ம ஆசையை வளர்த்து கொள்கின்றோம். ஒரு ஒரு ஆசை விதை என்பது ஏற்படுகின்றது. அதையே எண்ணிக்கொண்டு அது விதையாக மாறுகின்றது இல்லையா. ஸோ அதை அடையணுன்றதுக்காக முயற்சி செய்கிறோம். அது அடைய முடியவில்லை என்றால் நமக்கு கோபம் வருகின்றது இல்லையா. அது அழிவான பாதைக்கு தான் நமக்கு இட்டு செல்லும். அது நன்மை என்றைக்குமே நடக்காது. அதனால வந்து பௌதீகத்துல வந்து படைக்கப்பட்டிருக்கக்கூடிய உணவை சாப்பிட்டால் நாம பாவத்தையே தான் உண்ணுகின்றோம் இல்லையா. அது இன்னொன்னு, நமக்கு எந்த விதமான உணவை நாம எவ்வாறு சமைக்கப்பட்ட உணவை வந்து நாம சாப்பிடணும்னா பிரசாதமாக மாற்றிய உணவை மட்டும்தான் நம்ம எல்லாரும் சாப்பிடணும். அதை தவிர்த்து நம்ம இந்த பௌதீகத்துல போயிட்டு நம்ம அதாவது உண்கின்றோம் இல்லையா, அது எல்லாமே வந்து நமக்கு வந்து நன்மையான காரியங்களை வழங்காது. therefore on principle one should not accept charity இல்லையா. மேலும் பரிமாற்றங்கள் எல்லாமே வந்து சிமிலர் இருக்கக்கூடிய தாட் ப்ராசஸ் இல்லையா, பக்தியில் இருக்கிறவங்க கிட்ட மட்டும்தான் நாம செய்து கொள்ள வேண்டும். ஸோ சைத்தன்ய மகாபிரபு has forbidden devotees to associate. அதாவது ஒரு சாதாரண மனிதன்கிட்டத்துல கூட நம்ம வந்து அந்த ஸ்ட்ராங் அசோசியேஷன் தேவையில்லை இல்லையா. அப்ப நம்ம மனசு பத்தி எல்லாம் அங்க சொல்லி நம்மளுடைய பக்தி பாதையெல்லாம் பத்தி சொல்லும் பொழுது அவங்களுடைய பாதையை பற்றி நம்ம கிட்ட அதாவது நன்முறையில் சொல்லும் பொழுது நமக்கு நாம என்ன அச்சீவ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கறத நமக்கு வரும் குழப்பம் கலக்கம் எல்லாம் வரும் நம்ம இல்லையா. ஸோ நம்ம அதை எதுவுமே கிளியரா புரிந்து கொள்ள மாட்டோம். அதனால்தான் பிலாசபி வந்து நம்ம ஒரு பரம்பரையில கேட்கும்பொழுது அதை அப்படியே எடுத்துட்டு போகணும். அந்த பரம்பரையில இருக்கிறவங்க கிட்ட நம்ம எது வேணாலும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த சம்பிரதாயத்தை விட்டுட்டு நம்ம வேற இடத்துல போகும்பொழுது கண்டிப்பா வேறுபட்ட கோணத்துல தான் இருக்கும். அதனால அவங்க கிட்டயும் அவங்களுடைய ரகசியத்தை பத்தி நம்ம கேட்க வேண்டாம், நம்மளுடைய ரகசியத்தையும் அவர்களிடத்தில் நாம வெளிப்படுத்தவும் வேண்டாம். இதுதான் நமக்கு வந்து பேலன்ஸ்டா போறதுக்கான ஒரு மார்க்கம். இல்லைன்னா நம்ம குழம்பி கொண்டுதான் இருப்போம். கன்க்ளூஷன், இறுதியாக வந்து பக்தர்களோட நம்ம வந்து நம்முடைய சங்கத்தை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். மேலும் 4 விதமான அந்த அதாவது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இல்லையா, இந்த இதெல்லாமே வந்து ஃபாலோ பண்ணணும். முந்தைய ஆச்சாரியர்களை வந்து பின்பற்றி அதை நம்ம முன்னேற்ற பாதையில் எடுத்து செல்ல வேண்டும். அதனால வந்து டிவோட் ஹூ இஸ் நெய்தர் அதாவது கனிஷ்ட அதிகாரியோ இல்லை வந்து உத்தம அதிகாரியோ கூட இருக்கலாம். பட் வித்தின் த மிடில் ஸ்டேட்டஸ் ஆஃப் டிவோஷன் இஸ் எக்ஸ்பெக்டட் டு லவ் இல்லையா. அதாவது மத்தியம் அதிகாரி இருப்பவர் வந்து பகவானை வந்து அவரை வந்து அன்பு கொள்ள வேண்டும் என்ற எதிர்பார்ப்புகள் இல்லையா. மேக் ஃப்ரெண்ட்ஸ் வித் டிவோட்டீஸ், மேலும் பக்தர்களோட வந்து நட்பு கொள்ளுதல். ஷோ ஃபேவர் ஃபார் த இக்னரண்ட் இல்லையா, அறியாமையில் இருப்பவர்களுக்கு கருணை புரிய வேண்டும் இல்லையா. அண்ட் ரிஜெக்ட் த ஜெலஸ் அண்ட் த டிமானிக், அதாவது பொறாமை மற்றும் வந்து அசுர இயல்புடையது அனைத்தையுமே அவர்கள் தவிர்க்க வேண்டும். இதெல்லாம் மத்தியம் அதிகாரிக்காக சொல்லப்பட்டது. ஸோ இன் திஸ் வர்ஸ் there is a brief mention of the process making loving transactions இல்லையா. ஸோ மேக்கிங் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வந்து சொல்லப்பட்டிருக்கு. ததாத்தில வந்து நம்ம ரூப கோஸ்வாமி அவருடைய ஓன் எக்ஸ்பீரியன்ஸை பத்தி தான் சொல்லியிருக்காரு. ஈஷோ தாரி இதுல நாட் ஈஷோ நெக்டர் ஆஃப் டிவோஷன்ல அவர் வந்து அந்த முகமதியன் டைனாஸ்டில ரிசைன் பண்ணிட்டு வந்தப்போ நிறைய அதாவது பாத்தீங்கன்னா கப்பல் 2 கப்பல், அந்த கப்பல்னா படகு, சாரி அந்த படகு நிறைய அவர் வந்து வைடூரியங்கள் இந்த மாதிரி எல்லாமே வச்சிருந்தார். அதாவது நிறைய பொற்காசுகள் இதெல்லாமே அவருக்கு இருந்தது. அதுல என்ன பண்ணார், அவரு 50% வந்து பகவானுக்கும் பகவானுடைய பக்தர்களுக்கும் கொடுத்துட்டார். மீதம் இருக்கக்கூடிய வந்து 25% தன்னுடைய உறவினர்களுக்கு கொடுத்துட்டார். இன்னும் இருக்கக்கூடிய 25% வந்து அவர் வந்து பிற்காலத்திற்காக வந்து சேர்த்து வைத்தார். ஆனால் அதையும் வந்து சனாதன கோஸ்வாமியை வந்து அவரை வந்து அந்த இதுல இருந்து ஜெயில இருந்து அவர் வந்து ஏதோ ஒரு டிப்ஸ் கொடுத்து இல்லையா, அந்த ஜெயில் கிட்ட இருக்கிறவங்களுக்கு டிப்ஸ் கொடுத்து அதை வந்து யூஸ் பண்ணி அந்த இதை வந்து உபயோகப்படுத்தி அவரை வந்து அழைச்சிட்டு வந்துடுறார். ஏன்னா
முகமதியன் இந்த 2 பிரதர்ஸுமே நல்ல அட்மினிஸ்ட்ரேஷன். அதனால ஒருத்தர் ஆல்ரெடி போயிட்டாரு, இவரும் போயிட்டா நமக்கு சப்போர்ட் இல்லைன்னு அவர் நினைச்சுதான் அவரை வந்து ஜெயில்ல அடைச்சு வச்சிருந்தார். ஆனா அங்கிருந்தும் சனாதன கோஸ்வாமி வந்து தப்பித்து வந்தார். அதனால இதுதான் வந்து உண்மையான ஒரு ததாதி. அதாவது நம்ம வந்து ஒருத்தர் வந்து எவ்வாறு தானம் செய்ய வேண்டும் என்பதை வந்து அற்புதமாக இந்த ஸ்லோகத்துல வந்து விளக்கப்பட்டிருக்கு. அடுத்த ஸ்லோகத்துல எதை பத்தி பேசுறோம்னாக்கா, எவ்வாறு வாட் கைண்ட் ஆஃப் வைஷ்ணவா ஷுட் பி செலக்டட் ஆஸ் அ ஃப்ரெண்ட். ஒரு வைஷ்ணவரா இருக்கக்கூடியவர்கள் அவங்களுடைய அதாவது பாத்தீங்கன்னாக்கா இயல்புகள் இல்லையா, குணாதிசயங்கள் எவ்வாறு இருந்தால் எப்படிப்பட்ட வைஷ்ணவரை நாம செலக்ட் பண்ணணும், மேலும் வைஷ்ணவர்களுக்கு எவ்வாறு நாம வந்து தொண்டு புரியறது, இதை பத்தி தான் நாம அடுத்த ஸ்லோகத்துல வந்து வாசிக்க போகிறோம். ஸோ நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். ஸோ ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? வாஞ்ச கல்பதாருபேஷ கிருப சிந்துபியேவ ச பதிதனாம் பாவனேபிய வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा.